வீட்டில் இருக்கிறவங்களே ஐயோ உனக்கு டிபி இருக்கா, ஸோ லங்ஸில் இவ்வளோ இன்ஃபெக்ஷன் இருக்கா, அது இரும்பிக்கிட்டே இருக்கா, நெஞ்சில் இவ்வளோ சளி இருந்துகிட்ருக்கா, ஸோ நீ தனியாக இருந்துக்கோ அப்படின்லாம் சொல்லி ரொம்ப டிப்ரெஷன் உள்ளாகிற மாதிரியான ஒரு நிலை இருக்கும். ஸோ இந்த மாதிரி நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய நாட்பட்ட சளி, தீராத சளி, ரொம்ப கெட்டியாக இருக்குது, ரொம்ப இருமல் வந்து நான் சளியை துப்புறேன், கம் மாதிரி போய் அப்படியே எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டிக் ஆகுது, தண்ணி ஊற்றினா கூட போகல, அந்த அளவுக்கு திக்காக இருக்குங்க, லைட் எல்லோ கலரில் இருக்குது, லைட் க்ரீன் கலரில் இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இது நமக்கு உடல் உள்ள தீவிரமான கிருமிகள் உள்ள சேர்ந்து இன்ஃபெக்ஷன் ரொம்ப சிவியராக இருந்து நாட்பட்டு இருக்கக்கூடிய சளி இருந்தால் தான் இப்படி இருக்கும்.